ஹாய் காய்ஸ், நைட் டைமில் நம்ம ஸ்கையை பார்க்குறப்ப அதில் நிறையா ஸ்டார்ஸ் ரொம்ப அழகாக பிளிங்க் ஆகிறத நோட் பண்ணியிருப்போம். எல்லா ஸ்டார்ஸும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஒவ்வொன்றும் அதோட சைஸ், மாஸ், டெம்பரேச்சர் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் டிஃபர் ஆகும். எல்லா ஸ்டார்ஸும் ஒரே மாதிரி சூப்பர் நோவா ஆகுமானா அதுவும் கிடையாது. சூப்பர் நோவா ஆகுறதுலையும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் சூப்பர் நோவா டைப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம காமனாக சொல்கிறது ஒரு ஸ்டார் அதோட ஃபைனல் ஸ்டேஜில் ஃபியூவல் காலியாகி ரொம்ப பிரைட்னஸோட வெடிச்சு எக்ஸ்ப்ளோட் ஆகிறத சூப்பர் நோவான்னு சொல்லுவோம். சயின்டிஸ்ட் ஸ்டார் எக்ஸ்ப்ளோட் ஆனதுக்கு அப்புறமா அதுல இருந்து வெளியில வர ஸ்பெக்ட்ரம், தட் மீன்ஸ் லைட் சிக்னேச்சரை வச்சு அது என்ன டைப் ஆஃப் சூப்பர் நோவான்னு அனலைஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்பெக்ட்ரம் மூலமா ஒரிஜினல் ஸ்டார்ல என்ன டைப் ஆஃப் எலமெண்ட்ஸ் இருந்திருக்கும், இது எக்ஸ்ப்ளோட் ஆனதுக்கு அப்புறம் ஸ்பேஸ்ல என்னென்ன ரிலீஸ் பண்ணிருக்கும்னு அனலைஸ் பண்ண முடியும். ஸோ சூப்பர் நோவால டைப் 1, டைப் 2 அப்படின்னு 2 டைப்ஸ் இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா சூப்பர் நோவா ஸ்பெக்ட்ரம்ல ஹைட்ரஜன் லைன்ஸ் இருந்தா அது டைப் 2 சூப்பர் நோவா. ஒருவேளை ஹைட்ரஜன் லைன்ஸ் இல்லைன்னா அது டைப் 1 சூப்பர் நோவா. ஸோ நம்ம இப்போ டைப் 1 பத்தி பார்க்கலாம். டைப் 1 பார்த்தோம்னா இது பைனரி ஸ்டார் சிஸ்டம்ல தான் நடக்கும். பைனரி சிஸ்டம் அப்படின்னா 2 ஸ்டார்ஸ் அதுல இருக்கும். ரெண்டுமே கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் காரணமா ஒரு காமன் பாயிண்ட்டை சுத்தி வந்துட்டே இருக்கும். இந்த பைனரி சிஸ்டம்ல ஒரு ஒயிட் ட்வார்ஃபும் ஒரு பெரிய ஸ்டாரும் இருக்கணும். அப்பதான் டைப் 1 சூப்பர் நோவா நடக்கும். டைப் 1 நடக்கிறப்ப அதோட பிரைட்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பிரைட்னஸ் ஸ்பேஸில் ஃபேட் ஆகிறதுக்கு ஃபியூ ஹவர்ஸ் ஆகலாம், ஃபியூ வீக்ஸ் ஆகலாம், இல்லை ஃபியூ மந்த்ஸ் கூட ஆகலாம். டைப் 1லயே 1A, 1B, 1C அப்படின்னு இன்னும் 3 டைப்ஸ் இருக்கு. டைப் 1A பற்றி பார்க்கும்போது ஸ்டார் எக்ஸ்ப்ளோட் ஆன பிறகு அதோட ஸ்பெக்ட்ரம்ல ரொம்ப கம்மியான அளவில் ஹைட்ரஜனும் நிறைய கார்பனும் வெளியில வரும். அதோட சிலிக்கான், கால்சியம், அயன் மாதிரியான எலமெண்ட்ஸும் வெளியில வரும். இப்படி வந்தா அதை டைப் 1Aன்னு மென்ஷன் பண்ணுவாங்க. டைப் 1Bயை பத்தி பார்க்கும்போது அதோட ஸ்பெக்ட்ரம்ல ரொம்ப கம்மியான அளவு ஹைட்ரஜனும் அதிகமான ஹீலியனும் இருக்கும். சன்னை விட 25 மடங்கு மாஸ் அதிகமா இருக்க ஸ்டார் வெடிக்கிறப்ப தான் இந்த சூப்பர் நோவா நடக்குதுன்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. நெக்ஸ்ட் டைப் 1C சூப்பர் நோவா பத்தி சொல்லும்போது அதோட ஸ்பெக்ட்ரம்ல ஒன்னு ரொம்ப கம்மியான அளவுல ஹைட்ரஜன் இருக்கணும், இல்ல ரொம்ப கம்மியான அளவுல ஹீலியம் இருக்கணும். இதுவும் மோஸ்ட் லைக் 1B டைப் மாதிரி தான், சின்ன டிஃபரன்ஸ் தான் இருக்கும். தென் நம்ம டைப் 2 பத்தி பார்க்கலாம். நம்ம ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி டைப் 2ல ஹைட்ரஜன் லைன் ஸ்பெக்ட்ரம் இருக்கதால தான் அது மற்ற சூப்பர் நோவால இருந்து டிஃபரெண்ட் ஆகுது. இந்த சூப்பர் நோவா பொதுவா ஸ்பைரலாம் கேலக்சிலையும் H2 ரீஜியன்லையும் தான் நடக்கும். அது என்ன ஸ்பைரலாம் கேலக்சி H2 ரீஜியன்? ஒரு ஸ்பைரல் கேலக்சியோட சென்டர்ல இருந்து எக்ஸ்டெண்ட் ஆன ஸ்டார் ரீஜியன் தான் ஸ்பைரலாம் கேலக்சி. H2 ரீஜியன் மீன்ஸ் ரொம்ப யங்கான பெரிய ஸ்டார்ஸ், அதுல இருந்து வர அல்ட்ரா வயலண்ட் ரேடியேஷன்ஸால அதுல இருக்க ஹைட்ரஜன் ஆட்டம்ஸ்ல இருந்த எலக்ட்ரான்ஸை ரிமூவ் பண்ணிரும். ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா அதை சுத்தி கேஸ், எலக்ட்ரான்ஸ் இல்லாத ஹைட்ரஜனை வச்சு ஒரு ரீஜியனை கிரியேட் பண்ணும். இதுதான் H2 ரீஜியன் சொல்றோம். ஸோ ஸ்பைரலாம் கேலக்சிலையும் H2 ரீஜியன்லையும் மட்டும்தான் டைப் 2 சூப்பர் நோவா நடக்கும். அதோட ஒரு ஸ்டார் டைப் 2 சூப்பர் நோவா ஆகணும்னா அது சன்னை விட 8ல இருந்து 15 மடங்கு ஹெவியரா இருக்கணும். இது வெடிச்சதுக்கு அப்புறமா அதோட சென்டர் சன்னை விட 2ல இருந்து 3 மடங்கு கம்மியா இருந்தா அது நியூட்ரான் ஸ்டாரா மாறும். அதுவே 2ல இருந்து 3 மடங்கு அதிகமா இருந்தா பிளாக் ஹோலா மாறும். சூப்பர் நோவா பத்தின இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ்.